ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜாலி ட்ரிப். ஆக்சுவலாக குவாரண்டைன் ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான, எல்லாருக்கும் சொன்ன உடனே நாக்கில் எச்சூறக்கூடிய கேஎஃப்சி சிக்கன். அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி போய் இது எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம லாக்டவுனில் இருக்கிறதுனால
வெரைட்டியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஷ் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான டிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பிளான் பண்ணோம். அதனால KFC ஸ்டைலில் சிக்கன் செஞ்சு சாப்பிடலாம். ஆக்சுவலாக KFC சிக்கனுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நல்லா ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து கடையில் சாப்பிடும்போது வேறு சில செயற்கையான சில பொருட்கள்லாம் சேர்ப்பாங்க, அதனால ஹெல்த்துக்கு இஷ்யூ இருக்கும். ஸோ அதனால வீட்லேயே நம்ம செய்கிறனால அந்த ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. இப்போது KFC தேடி நம்ம அலையவும் முடியாது இந்த லாக்டவுன் டைத்தில். இது வந்து அடிக்கடி நம்ம சாப்பிட முடியாது, எப்பயாவது நம்ம சாப்பிடலாம். ஓகே, அதனால இன்னைக்கு செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க, இப்போ நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, என்னென்ன பொருட்கள் இதில் நம்ம சேர்க்குறோம், எப்படி எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம ஜஸ்ட்டு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வாங்க, எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். இது பாருங்கள், எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இருக்கு. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம சிக்கனை வந்து அதில் போடணும். லக்ஷி, உனக்கு KFC சிக்கன் ரொம்ப பிடிக்குமா? சிக்கன் முதல்ல பிடிக்குமா? ஃபர்ஸ்ட் சிக்கன்னா பிடிக்குமா? KFCல நம்ம சாப்பிடுவோம் தெரியுமா, பக்கெட் சிக்கன்லாம் வாங்கி பிடிக்குமா? கௌஷிகா, உனக்கு முதல்ல எப்படி இருக்கும் தெரியுமா? அது சரி, ஓகே. இப்போ நம்ம எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் லெக் பீஸ் ரெடியா இருக்கு. நாம எண்ணெயில போட போறோம். ஆக்சுவலா எண்ணெய் வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருக்கணும். ஹீட் ஆயிருக்கும் போது நம்ம போடணும். இன்னும் ஹீட் வரல, ஹீட் பத்தல, இன்னும் ஹீட் ஆகணும். நாம ஃபர்ஸ்ட் டைமா KFC சிக்கன் செய்கிறோம். இது எப்படி வருதுன்னு தெரியல. இப்போ நம்ம KFC சிக்கனை டேஸ்ட் பண்ணிடலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அப்படியே நல்லா பல்கா இருக்கு பாருங்க. எடுத்து அப்படி சாஸ்ல டிப் பண்ணி KFC சிக்கனாலே அது ஒரு தனி ஃப்ளேவர் தான். என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சிருந்தா கூட கடையில் உள்ள அதே டேஸ்ட்டு கொஞ்சம் மிஸ்ஸிங் தான். இருந்தாலும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஓகே, பெட் லக். நெக்ஸ்ட் டைம் இதை விட பெட்டராக நம்ம ட்ரை பண்ணலாம். அன்டில் தென் பாய். மறக்காமல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.